அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஆரோக்கியமான மூலிகை ரசம். இது என் அம்மா சமையலறையில் இருந்து. தேவையான பொருட்கள்: கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, கொள்ளுப்பருப்பு எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுக்கோங்க. சுண்டக்காய் சிறிதளவு, அப்புறமா ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி பூண்டு, சீரகம், மிளகு, தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள். இப்போ கீரை வகைகள் பார்த்துடலாம். புதினா இலை கொஞ்சமாக, அப்பக்கோவத்தலை, தண்டுக்கீரை, சாரணக்கீரை, தண்ணி குட்டாம்பூடு, ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை கழுவி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த கீரையெல்லாம் கிடைக்கலனாலும் உங்களுக்கு கிடைக்கிற கீரையை வச்சு நீங்கள் இந்த ரசத்தை செய்யலாம். சின்ன வெங்காயம் 10லிருந்து 15. ஏன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் கீரை வகைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் தக்காளி, சுண்டக்காய், சீரகம், மிளகு இதெல்லாம் அரைச்சி வச்சது, பட்டை, சோம்பு, கிராம்பு, அதுக்கப்புறம் பருப்பு வகைகள் எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே இதாகவே போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த கீரையெல்லாம் கிடைக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு இப்போ பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, இல்லை புதினா கொத்தமல்லி தான் இருக்குது அப்படின்னாலும் முருங்கைக்கீரையோட புதினா கொத்தமல்லி 2 சேர்த்துட்டு மற்ற இது மாதிரி கொள்ளுப்பருப்பு இதெல்லாம் போட்டு கூட நீங்கள் செய்யலாம். பாருங்கள், எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போது மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அம்மா இதில் 2 கப் தண்ணி சேர்த்துறாங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 வாட்டி கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு 4 விசில் வர அளவுக்கு வேக விடுங்க. இப்போ 4 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கீரை, பருப்பு எல்லாமே கரெக்டாக வெந்திருக்கு. இப்போது நம்ம பருப்பு கடையிறத வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சாதான் கீரையோட சத்தும் பருப்பும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தண்ணியில் இறங்கி வரும். இது மாதிரி நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு 2லிருந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், கிட்டத்தட்ட மூலிகை ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சூப்பில் சேர்த்துருக்கிற ஒவ்வொரு கீரையிலையும் ஒரு சத்து இருக்குது. முருங்கைக்கீரை ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போது இதை வடிச்சுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஆரோக்கியமான சூப்பை செஞ்சு பாருங்கள். இந்த கொரோனா சமயத்தில் இந்த சூப் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே குடிக்கலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸும் வாரத்தில் இது 2 வாட்டி குடிங்க. இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு குடித்தா போதும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமான வாழ்வே வளமான வாழ்வு. அனைவருக்கும் நன்றி.